வணக்கம் வெல்கம் டு தானாவா சேனல் டைம் பக்கத்துல சேனல் பார்க்கல மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் ஐகான் கிளிக் ஆன் பண்ணா கொடுத்துருங்க. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அலர்ஜி கண்ணுல சிகப்பா இருக்கிறது. எதனால பார்த்தீங்கன்னா கலாமரம் வலிச்சு கத்துனாலே எனக்கு சேராது. ஸோ அதனால இங்கே கொண்டாங்க கலாமரத்தை இதை பறித்து கட்டின காரணத்தினால் என் கண்ணெல்லாம் சிவந்து கோல்டாக இருக்கிறது. ரியல் கோல்டை திருப்பி சேலஞ்சாக பண்ணுற பார்க்கலாம் கேட்டுருக்காங்க. ஸோ அதனால தான் இன்னைக்கு ஆல்ரெடி திருப்பி நாய் கொண்டு தான் தும்மல் வந்து கொண்டே இருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் பண்ண போகிறோம். நம்ம தும்மல் வந்து பார்க்கலாம். ஒரு பாப்பா மறைக்குது என்னை பார்த்து. வரப்பறையா இருக்குது வருங்க இதுக்கெல்லாம் மனம் என்ன செய்யறது ஒன்றும் புரியல. இல்ல கண்ணெல்லாம் தனியா வருது. கடவுளே ஏன் இந்த சோதனை எனக்கு வருது. கீழே விழுந்துருவாட்டுக்கு வந்து என்னை பார்த்து சுற்றிக்கிட்டே இருக்கிறாள். அவருக்கு தும்மல் வந்தாதான் தெரியும். கண்ணெல்லாம் கண்ணு கட்டியா இருந்துச்சு. முடியல சாமி கமாண்ட் பண்ணவங்க கொடான கொடி கட்டு வருது. இங்க இருக்கு இங்க வருது. என்ன பண்ணுது முடியல. தும்பல் வந்து கொண்டு ஆனா வீடியோல வருமோ என்னன்னு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் பார்த்து சந்திப்போம். பாய்.